பார்த்தலாம். இது வேறு லெவல் ப்ராடக்ட்டுங்க. ட்ரிபிள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மீஷோலையும் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு. உடனே ஒரு ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்க, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ட்ரிபிள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அதே மாதிரி அதோட ஃபினிஷிங்குமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹேண்டில்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குன்ட்டு. மீஷோவில் இவ்வளோ சூப்பரான ப்ராடக்ட் எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல. இது வரைக்கும் நான் பர்ச்சேஸ் பண்ணதுலேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கடை அவ்வளோ சூப்பர் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்மூத் ஃபினிஷிங், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த குக் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ட்ரிபிள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வருது. ஹேண்டில் வந்து பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டான ஹேண்டில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த கடை. அண்ட் குட்டி சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது. ஒரு 2 to 3 பீப்புள்ஸ்க்கு வந்து குக் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் இதோட சைஸ் இருக்குது. அடுத்ததாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு லெவல் ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லும். சூப்பரான உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச கிச்சன் கண்டெய்னர்ஸ் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த கண்டெய்னர்ஸ் ஃபஸ்ட்டு எனக்கு பார்த்ததுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. நடுவில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவும் மேலே ஒயிட்டு இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எப்படி ப்ராடக்ட் காண்டி இருந்தாங்களோ அதே மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த லெட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக அந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இப்படி கொடுத்துருக்காங்க, இது எப்படி மூடுறது அப்படின்னு. பட் ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறமா. எவ்வளோ ஃபுல்லாக வந்துட்டு அந்த லிட் வந்து ஓப்பன் ஆகுது பாருங்கள். இது வந்து ஒரு சூப்பர் குவாலிட்டியில் வர கண்டெய்னர் அப்படின்னு தான் சொல்லுவேன். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அன்பிரேக்கபிள் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு கண்டெய்னரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒர்த்தான ஒரு கிச்சன் கண்டெய்னர் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 பீஸ் ஆஃப் கிச்சன் கண்டெய்னர் 613 ருபீஸ்க்கு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியில் வர லஞ்ச் பாக்ஸ் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் கேரி பண்ணுற பேக்கோடு வருது. பேக் வந்து பாருங்கள் எவ்வளோ ஸ்டைலாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு அண்ட் காலேஜுக்கு அப்புறம் ஒர்க் எங்கே போகிறதா இருந்தாலும் உங்களுக்கு கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்குமே நல்ல லுக்காக இருக்குது. ஹை லுக் வந்து கொடுத்துருக்காங்க. இது கூட வெளியில் ஒரு நேவி ப்ளூ ஸ்பூனும் வந்து அட்டாச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற இது வந்து உங்களுக்கு காட்டுற லஞ்ச் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 3 லஞ்ச் பாக்ஸுமே சேம் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 2 பாக்ஸில் வந்து நீங்கள் ரைஸ் இல்லை சப்பாத்தி அந்த மாதிரி கேரி பண்ணாலும் இன்னொன்று வந்து சைட் டிஷ் அந்த மாதிரி கேரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா விமென்ஸ்க்கான ஹேண்ட் பேக் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஹேண்ட் பேக்குன்னு சொல்ல முடியாது, லக்கேஜ் பேக்னு சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி நல்ல பெரிய ஒரு ஹேண்ட் பேக் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, ஒரு 1 or 2 டேஸ்க்கு வந்து நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரெயின்லேயோ இல்லை கார்லேயோ எங்கேயாவது கேரி பண்ணிக்கணும் அப்படின்னா இது அழகாக வந்து கேரி பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஸ்பேஷியஸான ஒரு ஹேண்ட் பேக் தான் இது. கண்டிப்பாக குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஸ்நாக் பேக்காக எங்கேயாவது பிக்னிக் போகும்போது எடுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்ல ஸ்பேஷியஸ் அண்ட் லுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நல்ல சூப்பராக எலிகென்ட்டான லுக். 176 ருபீஸ்க்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். வீடியோவில் காட்டுற எந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க்குமே வந்துட்டு மீஷோவில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். அப்படி அவைலபிள் இல்லைனா லிங்க் இருக்காது. ஸோ திருப்பி நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் வந்து கேட்கணுன்ட்டு கிடையாது. கண்டிப்பாக ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சுன்னா லிங்க்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு சூப்பரான பவுல் செட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கலர் வந்து பாருங்கள் பிளாக் அண்ட் சாண்டல் கலர். எவ்வளோ சூப்பராக சிம்பிளாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பவுல். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பவுல். மெயினாக செராமிக் பவுல்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸ் வந்து இந்த டெசர்ட் சர்வ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கெஸ்ட்டெல்லாம் இருக்காங்க அப்படின்னா சின்னதாக ஏதாவது டெசர்ட் சர்வ் பண்ணணும் இல்லைனா கறி ஏதாவது சர்வ் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம சூப்பராக இதில் வந்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கு இந்த பவுல் செட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடுத்ததான் என்ன ப்ராடக்ட் மீஷோவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பிளேட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான ஸ்டாண்டு தான் இது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கீழே ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாவே ஸ்டேபிளாக நிற்கிது. நான் வந்து தட்டுமே வந்து அதில் பிளேஸ் பண்ணி பார்த்தேன், நல்லாவே வந்துட்டு ஸ்டேபிளாக தான் நிற்கிது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் பிளேட்ஸ் எல்லாம் வைக்கும்போது நல்லாவே வந்து ஸ்டெடியாக நிற்கிற மாதிரி இருக்குது. நமக்கு பிளேட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்துல அழகாக நீட்டாக வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மஸ்ட் ஹேவ் ஆர்கனைசர் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நல்லா லைட் வெயிட்டாக 150 பொருள் தான் வந்திருக்கு. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, செம்ம க்யூட்டான ஒரு ஐட்டம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பாஸ்கெட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரொம்பவே வித்தியாசமாக ஒரு யூனிக்கான டிசைனில் ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் வாங்கணும்னா கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க. சூப்பர் க்யூட்டான ஒரு ஐட்டம். கிச்சன் கவுண்டர் டாப்லையோ இல்லை நம்மளோட டைனிங் டேபிளில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு அழகான க்யூட்டான ஒரு ஐட்டம் தான் இது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கோல்டன் கலர்ல வர்றதால பார்க்கறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1 kgக்கு மேலே இருக்கிற ஃப்ரூட்ஸ் வந்துட்டு அது தாங்குச்சு. நல்லாவே ஸ்டெடியாக நின்றுச்சு. அதுதான் மெயினான விஷயம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்கறதுக்கு சூப்பர் கியூட்டாவும் இருந்துச்சு.
அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் அதோட குவாலிட்டிக்கும் அதோட அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து ஒரு வேற லெவல் நைஃப் செட் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னமோ தெரியல, இந்த நைஃப் செட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிளாக் கலர்ல இருக்கிறனாலயோ என்னமோ லுக்கும் வந்து பாத்தீங்கன்னா செம்ம கிளாஸியா இருக்கு. உங்களுக்கு வந்து நைஃப் செட் கலெக்ஷன் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல் பிளாக் தான். நைஃபே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் பிளாக்ல தான் கொடுத்துருக்காங்க. மீட் நைஃப், அப்புறம் நம்ம ஃபிஷ் கட் பண்றதுக்கான நைஃப் அண்ட் நார்மலா நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற மாதிரி 3 டைப்ஸ் ஆஃப் நைஃப் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. இதோட டிசைனும் இதோட கிளாஸி லுக்கும் வந்து பாருங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வேற லெவல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லணும். இருக்கிறதுல இந்த ஒரு ப்ராடக்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ப்ராடக்டா இருக்கு. அண்ட் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கா என்னன்னு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் 362 ரூபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணி தான் நல்லா இருந்தாங்க. இப்போ அடுத்ததா மீஷோல இருந்து என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோர் ஆர்கனைசர் தான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். டோர் ஆர்கனைசர் ஒரு கேபினட் ஆர்கனைசர், எங்க வேணாட்டி நீங்க வந்து இதை ஹேங் பண்ணிக்கலாம். உங்களோட எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற டிஷ் வாஷர், அந்த மாதிரி சோப்பு, இதெல்லாம் வந்துட்டு நம்ம கேரி பண்றதுக்காக ஒரு ஓரமா நம்ம டோர்ல ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு ஒரு இடத்துல இருந்துக்கும். ஸோ இது சூப்பரான ஆர்கனைசர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நல்ல குவாலிட்டியிலே கொடுத்துருக்காங்க. நல்ல வெயிட் தாங்குற மாதிரியான நல்ல குவாலிட்டியா இருக்கு. நல்ல ஒரு ஸ்டீல் தான். பிளாக் கலர்ல வருது. இனிமே பாக்குறதுக்கு நீட்டா இருக்கு. டூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஸ்ட் ஹேவ் ஆர்கனைசர் செட்டப் தான் சொல்லணும். 2 பவுச் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த 2 பவுச்ல நம்ம எங்கேயாவது போகும்போது ப்ரஷ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கேரி பண்றதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி 2 பவுச் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு ஆர்கனைசர் பாக்ஸ் மாதிரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து பாருங்க டோட்டலா 5 செட் ஆஃப் ஆர்கனைஸ் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. குட்டியாக இருக்குது. இது எங்கேயாவது கொஞ்சமாக ஐட்டம்ஸ் கேரி பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்ம அழகாக கேரி பண்ணிட்டு போய்க்கலாம். ஹேண்ட்பேக்குள்ளே கூட வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக அதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் பேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்குது. உங்கள் மேக்கப் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து உள்ளே ஃபிட் ஆகுதான்னு பார்த்தேன். இந்த பாக்ஸுமே உள்ள க்யூட்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் தான். பார்க்கவே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொமோகிரானேட் சீட் எக்ஸ்ட்ராக்டர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த சிலிகான் மாதிரி ஒரு டப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து நம்ம ஹாஃப் பொமோகிரானேட் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பொமோகிரானேட் சீட்ஸ் எல்லாம் உள்ள வந்து விழுந்துரும். ஈஸியாக நீங்கள் வந்து பொமோகிரானேட் சீட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு டூல் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் இது இன்னும் என்னோட ஃபேவரட்டான ப்ராடக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லஞ்ச் பாக்ஸ் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டீல் லஞ்ச் பாக்ஸ் அப்படிங்கிறனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் அதோட டிசைனும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபுல்லா வந்துட்டு ஸ்டீல் கிடையாது, கொஞ்சம் பிளாஸ்டிக் அண்ட் ஸ்டீல் கலந்த மாதிரி. உள்ள அந்த லேயர் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தான் கொடுத்துருக்காங்க. மேல வர்ற அந்த லேயரும் நம்ம சரௌண்டிங்ல வர அந்த லேயர் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு குட்டியான இந்த சைட் டிஷ்கான லஞ்ச் பாக்ஸும் குட்டியான பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு ஸ்பூனும் வந்து கூடவே வந்து வருது. இதோட குவாலிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த குட்டி பாக்ஸுமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக இருக்கு. நம்ம ஏதாவது சைட் டிஷ் குழம்பெல்லாம் வந்து கேரி பண்றதுக்கு சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து விடுறீங்க அப்படின்னா கம்மியான ஃபுட் தானே கொடுப்போம். அப்ப இது வந்து உள்ளே கூட நம்ம வச்சு இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் கிட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, பெரியவங்க கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு கெப்பாசிட்டி அந்த அளவுக்கு இருக்கு. பிரைஸ் வந்து 389 ரூபீஸ்க்கு வந்துட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அந்த கூட்டத்தெல்லாம் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் சேவிங் ஆர்கனைசர் இல்லைனா ஸ்டோரேஜ் பாக்ஸ் என்ன வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 3 ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் வந்து இருக்குது. ஒரு ப்ளூ கலர், லைட் க்ரீன் அண்ட் ஒரு இந்த மாதிரி லாவெண்டர் கலர் மாதிரி வந்து 3 கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. டிம் கலர்ஸ் தான், பட் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கண்டெய்னர், இதே மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் நான் காட்டியிருப்பேன். பட் அது வந்து ரொம்ப சின்ன சைஸ்ல இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பெரிய சைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. 3 கண்டெய்னர்ஸுமே நல்லா இருக்கு. அண்ட் வித் லிட் வர்றது மெயினான ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். குவாலிட்டி பார்க்கறதுக்குமே நல்லா இருக்கு. குழந்தைகளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு, இல்லை சாக்ஸஸ், இன்னர் வேர்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு நல்லாவே நம்ம கேபினெட்ஸ்ல வச்சு யூஸ் பண்ணலாம். நல்ல சூப்பர் வர்த்தான ப்ராடக்ட். நல்லாவே ஸ்பேஷியஸா இருக்கிறதா மெயினான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸோட குவாலிட்டியுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் வெயிட்டான குவாலிட்டியா தான் கொடுத்துருக்காங்க. 304 ரூபீஸ்க்கு இந்த 3 ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். ப்ராடக்ட் ஹேண்ட்பேக் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். ஒரு சூப்பரான ஸ்லிங் பேக். இது கண்டிப்பா நான் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்லிங் பேக் வரும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. நான் கூட நார்மலா ஒரு ஸ்லிங் பேக் வரப்போகுது அப்படின்னு தான் நினைச்சேன். பட் இதோட குவாலிட்டி பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில சென்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்கு. 3 கம்பார்ட்மெண்ட் இதுல வருது. பாருங்களேன் எவ்வளவு சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. பிரைஸ் வைஸ் செம்ம வர்த் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து உங்கள் வீட்டில் குட்டி பாப்பா அப்புறம் குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னா இது ஒரு மஸ்ட் ஹேவ் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு மஸ்ட் ஹேவ் ப்ராடக்ட். கிட்ஸுக்கான க்ரூமிங் செட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நெயில் கட்டர் அப்புறம் ஸ்க்ரேப்பர் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி சிசர் வந்து கொடுத்துருக்காங்க. கால் நெகம்லாம் வெட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி. அண்ட் நெகம் வெட்டினதுக்கப்புறம் அது ஷேப் பண்ணுவோம் அதுக்கான ஒரு இது. அண்ட் ஏதாவது சின்னதாக காலில் ஏதாவது குத்திருச்சு அப்படின்னா எடுக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க பிக்கர் மாதிரி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நெகை வெட்டி. எவ்வளோ க்யூட்டான பாக்ஸ் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெயில் கட்டரோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது சொல்லப்போனால். இந்த ப்ரைஸ்க்கு நல்லா ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு மஸ்ட் ஹேவ் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னே மறந்து போயிடுச்சு எனக்கு. ரொம்ப நேரம் அதை போட்டு படாத பாடு படுத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்பிட்ட கொண்டு போய் காமிச்சா இது எப்படி திருப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஜஸ்ட் சிம்பிள் தான். 134 rupeesக்கு நான் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா. அண்ட் நான் நிறைய ஆயில் கண்டெய்னர்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போவுமே நிறைய பேர் இன்னுமே ஆயில் டிஸ்பென்சர் வந்து ரிவ்யூ பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஆயில் டிஸ்பென்சர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் வர ஒரு சூப்பரான ஆயில் டிஸ்பென்சர். பிளாஸ்டிக் மெட்டீரியல். ஆனால் உங்களுக்கு பிளாஸ்டிக் ஓகே யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எம்எலோட கெப்பாசிட்டி எல்லாமே வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எவ்வளோ தீருது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் லிட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. 150 rupeesக்கு நான் இந்த 2 கண்டெய்னர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இயரிங் கலெக்ஷன்ஸ் பிடிக்கும் அப்படின்னா உங்களோட கலெக்ஷனில் ஒரு மஸ்ட் ஹேவ் ப்ராடக்ட் இது. சூப்பராக இருக்குது. ஸ்டோனு குந்தன் ஸ்டோன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சாண்டிலியர் மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் வந்து பாருங்கள் அவ்வளோ பெக்யூலியரான கலர்ஸு. க்ரீன், ப்ளூ, அப்புறம் இந்த பர்பிள், பிளாக் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இதோட குவாலிட்டியும் அவ்வளோ ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். ஜஸ்ட் 131 rupeesக்கு இந்த 4 பீஸ் ஆஃப் இயரிங் செட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஒரு குட்டி கிளாஸ் கண்டெய்னர் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். டைமண்ட் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டியுமே சூப்பர் ஒர்த்துன்னு சொல்லணும். கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாகவே இருக்குது. மூடி வந்து சில்வர் கலரில் கொடுத்துருக்கிறது பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது. ஸ்பைசஸ் இந்த கார்டமன் அப்புறம் க்ளோஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 138 rupeesக்கு இந்த 2 நிறைய பேர் எங்கிட்ட வந்து கேட்குறீங்க. நீங்கள் ஒரு ப்ரைஸ் சொல்கிறீங்க, நாங்கள் லிங்க் கிளிக் பண்ணி போனால் அதில் ஒரு ப்ரைஸ் காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அது என்ன அப்படின்னா மீஷோவில் எப்பவுமே ப்ரைஸ் வந்து வேரி ஆகிட்டே தான் இருக்குது. நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ப்ரைஸ் காட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா வேறு ப்ரைஸ் தான் காட்டும். ஏன்னா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் ப்ரைஸ் மாற்றிட்டே தான் இருப்பாங்க. சில டைம் கம்மியாக இருக்க சான்சஸ் இருக்குது, சில டைம் அதிகமாக தான் ஆகும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்யூட்டான ஸ்டீலில் வர குட்டி சர்விங் பவுல் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். டெசர்ட்ஸ் எல்லாம் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 171 rupees. ஸ்பூனோட வரது சூப்பரான ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ஸ்பூன் செம்ம வெயிட்டாக இருக்குது. அண்ட் பவுலுமே நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. அடுத்த டைம் வந்து இதே மாதிரி ஒரு 2 ஜார் வந்து போட்டிருந்தப்போ அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்த சிஸ்டர். பட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட 300 rupees அபோவ் இருந்துச்சு. பட் இந்த ஒரு ஜார் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து எனக்கு கிடச்சிருந்துச்சு. அண்ட் குவாலிட்டி வந்து பாருங்கள் சூப்பர் குவாலிட்டி. நல்ல பெரிய ஒரு இது தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக கொடுத்துருந்தாங்க, ரொம்ப கம்மி கெப்பாசிட்டி. இது வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. உங்களுக்கு ஆஃபீஸ் ஸ்கூலுக்கு சூப்பு ஜூஸ் எல்லாம் கேரி பண்ணிட்டு போகணும் அப்படின்னா சூப்பராக நீங்கள் இது வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். கூல் மாதிரியெல்லாம் கொடுத்து விடணும் அப்படின்னா இதில் அழகாக நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். 183 rupeesக்கு இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்க. லீக் ப்ரூஃப் அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே இருக்கிற கேப் மட்டும் பிளாஸ்டிக், மற்றபடி சூப்பர் குவாலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். க்யூட்டான ப்ராடக்ட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பார்த்து கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ் சர்வர் தான். இந்த கரண்டி சொல்லுவாங்களா, கை கரண்டி, அதுதான். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பிளாஸ்டிக் மெட்டீரியல் பட் நல்ல குவாலிட்டியில் பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. பன்னீஸ் கொடுத்துருக்காங்க 2 சைடுமே. 136 rupeesக்கு வந்து இது நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அடுத்ததான் மீஷோவில் வந்து ஒரு சூப்பரான மென்ஸ்க்கான வேலட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது சூப்பர் ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். கலர் வந்து பாருங்கள், ஒரு என்ன கலர் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல, ஒரு கிரேப் கலர் மாதிரி. பட் இதோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரைஸ்க்கு தகுந்த குவாலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பவுச் வந்து கொடுத்துருக்காங்க. கார்ட்ஸ்க்காக தனியாக ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்கள் ஹப்பிக்கோ அண்ணாக்கோ அப்பாக்கோ யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், ஆனால் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் பட் குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக இது வாங்கிக்கோங்க. 67 rupees தாங்க, ஆனால் சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. கண்டெய்னர்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயும் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க நேம்ஸ். கலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பர் வைப்ரண்ட்டான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. பிங்க்கு, க்ரீன், எல்லோ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 250 ml கெப்பாசிட்டியில் வர கண்டெய்னர்ஸ் தான். ஆனால் குவாலிட்டி சூப்பராகவே இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தான், இது எல்லாமே பிளாஸ்டிக்கு. காளி மிர்ச் வந்து பார்த்திங்கன்னா பெப்பருக்கு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹிந்தியில் வந்துட்டு சில நேம்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சில இதெல்லாம் இங்கிலீஷ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம கிச்சனில் ஸ்டோர் பண்ணும்போது கிச்சனுக்கு தனியாக ஒரு லுக்கே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மல்டி கலர்ஸில் வந்துட்டு கண்டெய்னர்ஸ் இருக்கும்போது லுக்கே பார்க்க சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்துட்டு கண்டெய்னர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும், அதுவும் க்யூட்டான கண்டெய்னர்ஸ் நல்ல குவாலிட்டிலேயே பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கண்டெய்னர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. செட் ஆஃப் 8 pieces வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
அண்ட் இந்த 250 ml செட் ஆஃப் 8 கண்டெய்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 345 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். லேடிஸ்க்கான ஸ்லிப்பரு. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டிங்க. அண்ட் யூஸ் பண்ணியும் பார்த்தேன், நடக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாகவும் நல்லா சாஃப்டாகவும் வந்து இருந்துச்சு. க்ரீன் அண்ட் சாண்டில் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க இந்த சாண்டில்ஸு. அண்ட் நல்லா க்ரிப்பாகவும் இருந்துச்சு வேர் பண்ணுறதுக்கு. அண்ட் ரொம்ப சிம்பிளான ஒரு மெட்டீரியல். பக்கத்தில் எங்கேயாவது போகணும் இல்லை வாக்கிங்லாம் போவீங்கன்னா கூட நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். இல்லை வீட்டில் டெய்லி வேறு வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்லிப்பராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கனால வாக்கிங்க்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 118 ருபீஸ்க்கு நான் இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நல்ல ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான் சொல்லணும். அடுத்ததான் என்ன ப்ராடக்ட் மீஷோலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி பார்த்தரலாமா. இது வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிளாத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து அது அப்படியே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃப்னஸோடு இருக்குது. என்னோட வந்து நல்லா குழஞ்சி போகிற மாதிரியான ஒரு மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. 89 ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் இது என்ன ப்ராடக்ட்னு சொல்ல மறந்துட்டு பாருங்க. பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய வீட்டில் வந்து செய்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு ஆர்கனைசர் தான். நம்ம பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிட்டு அடியிலேருந்தும் இந்த சைட்லேருந்து இந்த ஹோல்லேருந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு எடுக்கிறதுக்கு. அண்ட் 89 ருபீஸ்க்கு இது ஒரு மஸ்ட் ஹேவ் ஆர்கனைசர் என தரலாம். இது ஒரு சூப்பர் க்யூட்டான பியூட்டி ப்ரஷ் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். செட் ஆஃப் 10 மேக்கப் ப்ரஷஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா டைப் ஆஃப் ப்ரஷஸும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 10 செட் வந்து இருக்குது மொத்தமாக. ஐப்ரோ பென்சில்ஸ்க்கானது அண்ட் ஃபவுண்டேஷனுக்கானது, காம்பேக்ட்டுக்கானதுக்கு எல்லாத்துக்கான ப்ரஷஸுமே அவைலபிளாக இருக்குது இதில். அண்ட் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு மஸ்ட் ஹேவ் ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பியூட்டி ப்ரஷஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க மேக்கப்புக்கு அப்படின்னா ஒரு மஸ்டான ப்ராடக்ட். இந்த பிளாஸ்டிக் கவரும் கூட வந்து ஜஸ்ட் 123 ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மாசலாம். இது வந்து ஒரு கிட்ஸ்க்கான ட்ரெஸ் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எப்போவுமே 4 to 5 இயர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி 5 to 6 இயர்ஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். சூப்பர் குவாலிட்டியில் ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து அனுப்பியிருக்காங்க. கலர் வந்து பாருங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிரைட் க்ரீனு. இதோட ட்ரௌசர் தான் மெயின் அட்ராக்ஷன். எனக்கு ட்ரௌசர்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. க்ரே கலரில் ட்ரௌசர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆஷ் கலரில் ட்ரௌசர்ஸ் கொடுத்துருந்தாங்க. க்ரீன் கலரில் இந்த டெடி பேர் க்யூட்டான ட்ரெஸ்ஸோட மெட்டீரியல் A1 அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தான ப்ராடக்ட். கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வேர் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ரெஸ் தான். எலாஸ்டிக்கில் வந்து பேண்ட் கொடுத்துருக்காங்க. 3/4 பேண்ட் தான். வேர் பண்ணால் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. போத் கேர்ள்ஸ் அண்ட் பேபிஸ் ரெண்டு பேருமே வந்துட்டு பாய்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே யூஸ் பண்ணலாம். 168 ருபீஸ்க்கு தான் இந்த ப்ராடக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 168 ருபீஸ்க்கு சூப்பர் ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததான் மீஷோலேருந்து என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துலாமா. இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட் மீஷோலேருந்து கிடச்சிது. போகோ மிரர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஹோம் டெக்கர் அப்படின்னு தான் சொல்லணும். வால் மிரரோட வர ஒரு ஹோம் டெக்கர் மாதிரி. இந்த போகோ டிசைன்ல வரது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரூம்ஸ்ல எல்லாம் வந்து வச்சோம் அப்படின்னா பாக்குறதுக்கு நல்லா ஹோம் டெக்கர் மாதிரி சூப்பரா இருக்கும். நல்லா சூப்பரா டெக்கரேட் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா இருக்கும். மிரரோட குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பர் ஹை குவாலிட்டியில தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது எனக்கு இந்த மிரர் வந்து ரொம்பவே பிடிச்சி. இந்த ப்ராடக்ட் பத்தி சொல்லணும்னா நல்ல கியூட்டான ப்ராடக்ட். குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம லஞ்ச் எல்லாம் அனுப்பும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஸ்நாக்ஸ்க்காக கொடுத்து விடுவோம் அப்படின்னா இந்த ஃப்ரூட் ஃபோர் கண்டிப்பாக ஒரு மஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்குமே நல்லா என்ஜாயபிளாக இருக்கும். கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கு வந்து கொடுத்து விடுங்க. ரொம்ப குட்டி குழந்தைங்க நர்சரி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கொடுத்து விட முடியாது. ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம கொடுத்து விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஸ்டாண்டு நல்லா க்யூட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆஃப் 8 ஸ்பூன்ஸ் நினைக்கிறேன். ஆமாம், 8 ஃபோர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரூட் ஃபோர்க் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரு தீமில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரூட் தீமில் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரான ஒரு ப்ராடக்ட். குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்சில் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து விடுவோம் இல்லையா, ஃப்ரூட்ஸு இல்லை சாலடெல்லாம் கொடுத்து விட்றோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். நல்லா க்யூட்டான ப்ராடக்ட். 156 ருபீஸ்க்கு நான் இந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். சூப்பரான ப்ராடக்ட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஹேண்ட்பேக் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பிளாக் கலரில் வர ஹேண்ட்பேக். அண்ட் அதில் வந்து ஸ்ட்ரிப் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்ட்ரிப் நல்லா சூப்பர் லுக்காக இருக்குது. பிளாக் கலரில் இருக்கிறனால அந்த கலர்ஃபுல் ஸ்ட்ரிப்ஸ் வந்து பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டுமே ஒரு சூப்பரான ப்ராடக்ட் அப்படி தான் சொல்லணும். நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. அண்டர் 200 ருபீஸ்க்கு நல்ல வர்த்தான ஒரு ப்ராடக்ட். லெதர் மாதிரி மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான மெட்டீரியல் தான். பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குது. வெளியில் பார்க்குறதுக்கு ஸ்பேஷியஸாகவுமே இருக்குது. ரொம்ப சின்னதெல்லாம் கிடையாது. 174 ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வந்து நான் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் மீஷோவில் வந்து. இது வந்து ஒரு சிம்பிளான ஸ்லிங் பேக், லேடிஸ்க்கான ஸ்லிங் பேக் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீசெண்டான சைஸ். ரொம்ப சின்னதும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது. நல்லா காம்பேக்டாக இருக்கிற மாதிரியான ஒரு சைஸு. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. பட் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக வந்து இருக்குது. கலர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் பிரைட்டான கலர், ரெட் கலர். அண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸும் இருக்கும். நல்லா லைட்டான கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. 156 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் ஸ்பேஸ் வந்து நீங்களே பாருங்கள், சூப்பர் ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காஸ்மெட்டிக் ஃபேன் கம் மிரர் கம் லைட் அதுதான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கொரியன் ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லுவோம். மினி ஃபேன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
எனக்கு வந்துட்டு டேமேஜ் ப்ராடக்ட் சென்ட் பண்ணியிருந்தாங்க. பட் எல்லா ஃபங்க்ஷனுமே சூப்பராக ஒர்க் ஆச்சு. லைட் வந்து பாருங்கள், சூப்பராக லைட் வந்து ஒர்க் ஆச்சு. மிரர் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பார்த்தா லைட்டை அப்படி டர்ன் பண்ணி பார்த்தா மிரர் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ரவுண்ட் லைட் மாதிரி கொடுத்துருக்காங்க மேக்கப் எல்லாம் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இந்த ஃபேன் பற்றி சொல்லணும், சூப்பர் ஸ்பீடாக இருக்குது. மேக்கப் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு ஃபேன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நல்லா ஹேண்டியான ஒரு ஃபேன் தான். எல்லா ஐட்டமுமே ஒட்டுக்கா இருக்குது. லைட்ஸ் இருக்குது, அதே மாதிரி மிரர் இருக்குது, ப்ளஸ் அந்த ஃபேனும் வந்து இருக்குது. மேக்கப் பண்ணுறதுக்கான எல்லா ஐட்டமும் காம்பேக்டாக நீங்கள் வந்து கேரி பண்ணிக்கலாம் உங்களோட ஹேண்ட்பேக்லேயோ எதுலையாவது. இந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா செம்ம காற்றா இருக்குது. உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்துட்டு எந்த அளவுக்கு அதில் காற்று இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நல்லா ஃபோர்ஸாக காற்று வந்து அடிக்குது. ஒரு டேட்டா கேபிளும் வந்து கொடுத்துருக்காங்க, சார்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு கேபிள் வந்து வருது. அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பர் யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். மேக்கப்லாம் அதிகமாக போடுவீங்க, வெளியில் போய்ட்டு உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது வந்து பர்ச்சேஸ் பண்ணி. உங்களுக்கு இந்த மினி ஃபேனில் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக காற்று வருதுன்னு பாருங்கள். அந்த இலை வந்து அசைறதுல உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா 207 rupeesக்கு நான் மீஷோவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நல்ல ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்ம கண்டெய்னர்ஸ் வந்து நம்ம மீஷோவில் வந்து காமிச்சாலுமே நிறைய பேர் திருப்பி வந்து நல்ல கண்டெய்னர் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க வேறு ஏதாவது வீடியோவில். ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஒரு சூப்பரான ப்ராடக்ட். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 2000 ml கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பிளாஸ்டிக் தான், பட் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய இது ஒரு 1.5 kg அளவுக்கு குவான்டிட்டி இதில் பார்த்தோம். அந்தளவுக்கு வந்துட்டு பெருசாக இருக்குது. அதேமாதிரி குவாலிட்டியுமே நல்ல சூப்பரான குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 pieces வந்து வருது. மொத்தமாக 10 containers கொடுத்துருக்காங்க. எல்லா கண்டெய்னர்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஏர்டைட் அப்படிங்கிற வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பட் அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியல. நல்லா கண்டெய்னர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா சூப்பராகவே இருக்குது. கெப்பாசிட்டி வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு கையில் வைக்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு அது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டிசைனுமே நல்லா இருக்குது. அண்ட் அந்த ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் சொல்லணும். பிளாஸ்டிக்குமே நல்ல குவாலிட்டி பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ்க்கு இது ஒரு சூப்பர் ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக வேணும், அதேமாதிரி கிச்சன் கண்டெய்னர்ஸ் நல்லா தான் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து போகலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. 367 rupeesக்கு இந்த 10 piece ஆஃப் கண்டெய்னர்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டு. ஸ்லிங் பேக் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு சூப்பர் குவாலிட்டியில் இருக்கிற ஸ்லிங் பேக்கு. ஆல்ரெடி நம்ம ஒரு ஸ்லிங் பேக் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதே வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே சூப்பரான குவாலிட்டியில் ஒரு ஸ்லிங் பேக் வந்திருக்கு. அதனால் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சொல்லணும், குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதே மாதிரி இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. பிளாக்கு, கிரே, க்ரீனு, பிஸ்தா க்ரீன், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சும்மா ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்லிங் பேக்கில் வந்து இதை நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான், சிம்பிளாக இந்த மாதிரி நம்ம ஃபிட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பேக் வந்துட்டு நல்லா லென்த்தியாக வந்து கிடைக்கும். அதோட ஒயருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தாக வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த ஸ்லிங் பேக்கில் வந்து இந்த ஓவல் ஷேப் டிசைன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் லெதர் டைப் இந்த டிசைனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லுக்கு கொடுக்குது. நம்ம யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பர் லுக் கொடுக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 253 rupeesக்கு நான் இந்த ஸ்லிங் பேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் நம்ம மீஷோவில் நிறைய ஃப்ரூட் பாஸ்கெட்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணிட்டோம். ஸோ ஒன் ஆஃப் த ஃப்ரூட் பாஸ்கெட் தான் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதோட டிசைன் வந்து பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் நல்ல வெயிட்டான ஸ்டீல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அண்ட் பார்க்குறதுக்குமே டிசைன் வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. 504 rupeesக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து ஒரு ஹேண்ட் பிளண்டர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நான் இங்கே ஒரு அப்ளையன்ஸ் ஸ்டோர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் ஹேண்ட் பிளண்டர். ஸோ அதோட குவாலிட்டி வந்து நான் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஏன்னா வெயிட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மோட்டரோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போதே நமக்கு தெரியும் அதோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா நான் வாங்கியிருந்தது இந்தளவுக்கு வெயிட் கிடையாது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டர் வந்து அவ்வளோ வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் நிறைய விஷயத்துக்கு ஹேண்ட் பிளண்டர் வந்து யூஸ் ஆகும். பட்டர் மில்க் எடுக்கிறதுக்கு, பட்டர், கீ எல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஸ்மூத்தீஸு, ஃப்ரூட் ஜூஸஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நம்மளை யூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். நல்ல குட் குவாலிட்டிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மெயினாக ப்ரைஸ் வந்து சூப்பர் அஃபோர்டபுள். 755க்கு நான் மீஷோலேருந்து இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அடுத்ததான் மீஷோலேருந்து இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹோம் டெக்கர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ஆக்சுவலாக இதோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசைக்கிள் மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு பக்கெட் வந்து வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. ஃப்ளவர்ஸோட பக்கே வந்து இருக்குது. முன்னாடி வந்துட்டு இந்த பைசைக்கிள் நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாம் வந்துட்டு தனித்தனியாக இருக்குது, நம்ம அசெம்பிள் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு சூப்பரான ஷோ பீஸ் தான். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. பியூர் ஒயிட்டில் அந்த ப்ளூ கலர் அண்ட் ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் வர்றது அவ்வளோ செம்மையாக இருக்குது, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது.
ஆனால் உங்களுக்கு கையில் காட்டி டிஸ்பிளே பண்ணும்போதே தெரியும் அது எந்த அளவுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் 259 ருபீஸ்க்கு சூப்பர் ஒர்த்தான ஒரு ஹோம் டெக்கர் பீஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து அதே மாதிரியான ஒரு ப்ராடக்ட் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம காட்டியிருப்போம். அது பிளாஸ்டிக் கண்டெய்னரில் காட்டியிருப்போம். சேம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்கும். நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த லெட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னொன்று ஸ்டீலு. நம்ம அது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் காமிச்சோம். அண்ட் அது வந்து 250 ml காமிச்சோம். இது வந்து 650 ml. சூப்பர் குவாலிட்டின்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த டிசைன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஏர் டைட்டாக இருக்குது கண்டெய்னர்ஸ். ரொம்பவே நல்லா லாக்கெல்லாம் சூப்பராகவே இருக்குது. அண்ட் கலர்ஸுமே வந்து பாருங்கள் நல்லா ரொம்ப வைப்ரண்ட்டான கலர்ஸ் கிடையாது. நல்லா மைல்டான கலர்ஸாக இருக்கும். கிச்சனில் வைக்கும்போது நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் எல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஹல்தி, மிர்ச்சி, எலாச்சின்னு சொல்லிட்டு எல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 6 செட் ஆஃப் கண்டெய்னர்ஸ் வந்து வருது. நான் சொன்ன மாதிரி 650 ml கண்டெய்னர்ஸ். அதுவும் இல்லாமல் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப வெயிட் கிடையாது. வெயிட்லெஸ்ஸான ப்ராடக்ட் தான். நான் அகெயின் வந்துட்டு லாஸ்ட் டைம் காமிச்ச பிளாஸ்டிக் கண்டெய்னரும் ஸ்டீல் கண்டெய்னரும் ஒட்டுக்கா வச்சு உங்களுக்கு காட்டும்போது கொஞ்சம் தெரியும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா 607 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் க்யூட்டான ப்ராடக்ட்டு. குழந்தைகளுக்கான வாட்டர் பாட்டில் தான் வச்சு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி இது ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு மீஷோவில் கொடுக்கும்போது ஜஸ்ட் 300 ருபீஸ் கிட்ட வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அண்டர் 200 ருபீஸ்க்கு வந்து வந்துருச்சு. குவாலிட்டியெல்லாம் எதுவுமே மாற்றல. குவாலிட்டியில் சேம் குவாலிட்டி தான். டிசைன் சொல்லப்போனால் இன்னுமே அழகுபடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். நான் ஒரு பர்பிள் கலர் ஆல்ரெடி நான் அஸ்லானுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பரான வாட்டர் பாட்டில் 160 ருபீஸ்க்கு இப்போ வந்து மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னா டக்குன்னு ஓப்பன் ஆகும். உள்ளே வந்து பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பாட்டில் ஷேப்பில் வர்ற ஒரு ஜூஸர். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஜூஸர் தான். ரொம்பவே ஹேண்டியான ஒரு ஜூஸர். வாட்டர் கேன் மாதிரி தான் இருக்குது. கீழே வந்து சின்னதாக சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்துட்டு அந்த குட்டி பிளேட் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி நமக்கு ஸ்மூதி இல்லை ஜூஸஸ் எல்லாம் வந்து டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துரும். ஸோ நீங்கள் ஒரே ஒருத்தங்க தான் எதாவது ட்ராவல் பண்ணுறீங்க இல்லை வீட்டிலே இருக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஸ்மூதி இல்லை ட்ரிங்க் ஏதாவது ரெடி பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் யூஎஸ்பி கேபிளும் வந்து கொடுத்துருக்காங்க கனெக்ட் பண்ணுறதுக்கு, சார்ஜ் பண்ணி வைக்கிறதுக்கு. இதில் சார்ஜ் இல்லாதனால அது யூஸ் ஆகலை. ஃபுல்லாக சார்ஜ் பண்ணதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாகவே யூஸ் ஆச்சு. 414 ருபீஸ்க்கு இந்த போர்ட்டபிள் ஜூஸர் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அடுத்ததான் என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ஹேண்ட்பேக் இந்த மாதிரிலாம் தான் வந்து காட்டுவோம். இந்த டைம் வந்து லக்கேஜ் பேக், அதுவும் அண்டர் 200 ருபீஸில் சூப்பர் குவாலிட்டியில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதில் பிளாக் கலரும் ப்ரௌன் கலர் 2 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலர் இன்னுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேத்துக்கான 2 டேஸ்க்கான கிளாத்ஸ் வந்து நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். டவல், கிளாத்ஸ் எல்லாம் வச்சு கேரி பண்ணுற மாதிரியான ஸ்பேஷியஸான ஒரு பேக் தான் கொடுத்துருக்காங்க. லெதர் பேக் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தொட்டு பார்க்குறதுக்குமே லெதர் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. நிறைய லக்கேஜ் இருக்குது. கொஞ்சம் லக்கேஜ் வந்து கையில் எடுக்கணுங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த பேக் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைடில் வந்து மாட்டுற மாதிரி ஒரு லாங்கான ஒரு இதுவும் கொடுத்துருப்பாங்க, ஸ்ட்ராப்பு. அதேமாதிரி கையிலையும் கேரி பண்ணுறதுக்கு 2 ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. சைடில் 2 சைடுமே வந்து ஜிப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம வீடியோவில் காட்டுற எந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஆல்ரெடி வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த சூப்பரான லக்கேஜ் பேக் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 168 ருபீஸ்க்கு நான் மீஷோலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. சரி, ஓகே, வாங்க இப்போ அடுத்ததாக மீஷோலேருந்து என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேச்சுலா செட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நம்ம நார்மலாக எப்போவும் வாங்குற யூஷுவல் ஸ்பேச்சுலாஸ் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் சிரட்டை இருக்குது பாருங்கள், அதில் செஞ்ச ஸ்பேச்சுலாஸு. ஸ்பூன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு. நம்ம தேங்காயோட சிரட்டை வரும் இல்லையா, அதை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி இவ்வளோ சூப்பரான ஸ்பேச்சுலாஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. மேக்ஸிமம் நம்ம நிறைய கேரளா சைட்லாம் வந்து இந்த மாதிரியான சிரட்டை கரண்டியெல்லாம் பார்க்க முடியும். அதே வந்துட்டு நல்லா மாடர்னாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பாலிஷ் பண்ணி சைடெல்லாம் வந்து நீட் பண்ணி அந்த ஸ்பேச்சுலா மாதிரி ரெடி பண்ணி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ப்ராடக்ட். ஏன்னு தெரியல, நமக்கு சர்வ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். குக் பண்ணுறதுக்குமே நல்லா சூப்பராக நம்ம யூஸ் பண்ணலாம். ஸ்பூன்ஸ் அவ்வளோ க்யூட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். நம்ம எங்கே போகிறதாலுமே நமக்கு ஒரு ஹேண்ட் ஹெல்ட் மிரர் வந்து தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு மிரர் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் அண்டர் 200 ருபீஸ்க்கு. 200 ருபீஸ் கூட கிடையாது, வந்து 150 ருபீஸ் தான் வந்து சொல்லணும். அந்தளவுக்கு கம்மி ப்ரைஸில் ஒரு சூப்பரான மிரர். குவாலிட்டி வந்து பாருங்கள், டிசைன் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பிங்க், ஒயிட், க்ரீன் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் மிரரோட குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் பிளாஸ்டிக் தான், அந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டீசெண்டான சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 98 ருபீஸ் தான்.
தான், 150 கூட கிடையாது, 98 ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கணும்னு நினச்ச ஒரு ப்ராடக்ட், பட் மீஷோலேயே இருக்குது அப்படின்ட்டு எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக தெரிய வந்துச்சு. வாஃபிள்ஸ் மேக்கர் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வாஃபிள்ஸ் யாருக்கெல்லாம் ஃபேவரட் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ சூப்பராக ஹோம்மேட் வாஃபிள் செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மஸ்ட் ஹேவ் ஐட்டம் இது வாஃபிள்ஸ் மேக்கர். ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸில் இந்த குவாலிட்டி சூப்பர் ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய கலர்ஸில் கொடுக்குறாங்க, ரெட், க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி. பட் நமக்கு வந்து பிளாக் கலர் வந்துருந்துச்சு. சூப்பர் குவாலிட்டியாக இருந்துச்சு, நல்ல வெயிட்டான ஒரு ப்ராடக்ட் தான். அண்ட் இந்த ப்ரைஸில் வாஃபிள்ஸ் மேக்கர் ரொம்ப ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது யூஸ் பண்ணுறதுமே ரொம்ப சிம்பிள் தான். வாஃபிள் பட்டன் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃப்ளக் வந்துட்டு அதில் இது பண்ணிவிட்டு ஆன் பண்ணி விட்டுருங்க. இந்த க்ரீன் கலர் பட்டன் ஆனதுமே வந்துட்டு நீங்கள் பேட்டர் வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பட்டன் ஆஃப் ஆனதும் அது ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளில எடுத்துக்கலாம். இந்த சூப்பரான வாஃபிள் மேக்கர் வந்து பார்த்திங்கன்னா 569 ருபீஸ்க்கு நான் மீஷோவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் அடுத்த ப்ராடக்ட் அண்டர் 200 ருபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சாஸ்பேன் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாலெல்லாம் வந்து காய்ச்சறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ்க்கு நல்ல குவாலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். கெப்பாசிட்டி இதில் மென்ஷன் பண்ணலை. கிட்டத்தட்ட ஒரு 3/4 லிட்டர் அளவு பால் வந்து நம்ம இதில் காய்ச்சலாம். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி தான். 1 லிட்டர் பத்துமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இந்த ப்ரைஸ்க்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. ஹேண்டில் எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல வெயிட்டாகவே இருக்குது பாத்திரம். ரொம்ப லைட் வெயிட்டெல்லாம் கிடையாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நல்லாவே சூப்பராக இருக்குது. 194 ருபீஸ்க்கு இந்த சாஸ்பேன் வந்து நான் பர்ச்சேஸ் பார்த்துடலாம். அண்ட் இந்த ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் 200 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஒரு வால் கிளாக் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சீ க்ரீன் கலரில் வால் கிளாக்கு. இதோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான். ஆனால் லுக் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எனக்கு இந்த வால் கிளாக் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரு ரிட்டன் கிஃப்டாவோ இல்லை கிஃப்ட்ஸாகவே கொடுக்கறதுக்கு கூட நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் நல்ல சூப்பர் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு செல் மட்டும்தான் இதில் போடுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிளாஸ்டிக் மெட்டீரியல், பட் லுக் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த வால் கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா 187 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் மீஷோலேருந்து. ஸோ இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா என்னன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நல்லா எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட், சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி பார்க்குறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹை லுக் வந்து கொடுக்குது. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இதில் ஆனியன், கார்லிக் எல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக பாட்ஸோட வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணணும்னா கூட அதுக்குமே சூப்பராக இருக்கும். 2 டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாக கொஞ்சம் பெரிய பெரிய ஓப்பனிங் அப்படிங்கிறனால ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி தான் வந்து நம்ம இது பண்ண முடியும். ஃப்ரூட்ஸ், ஆனியன் அந்த மாதிரி, பொட்டேட்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்து சூப்பராக ஸ்டோர் பண்ணலாம். உங்களோட கிச்சன் கவுண்டர் டாப் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது, அங்கேயே கொஞ்சம் சில ஐட்டம்ஸ் எல்லாம் எனக்கு ஸ்டோர் பண்ணணும், ஃப்ரூட்ஸ் சில வெஜிடபிள்ஸ் எல்லாம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் சூப்பராக அதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கறதுக்குமே நல்லா அழகாக இருக்கும். நல்ல சூப்பரான லுக் வந்து கொடுக்கும் கிச்சனில் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது. 996 ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.